ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை சைதாப்பேட்டையில இருக்க பி ஸ்கொயர் பர்கர் ஷாப் தாங்க வந்திருக்கோம். இவங்க கடைக்கு என்ட்ரி ஆனோனே டிவி, சோபா, சேர்லாம் போட்டு அட்டகாசமா வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல்னு கேட்காதீங்க. ஏன்னா, இவங்க கிட்ட இருக்கிற எல்லாமே ஸ்பெஷல் தாங்க. சைதாப்பேட்டையில இங்க எங்கேயுமே கிடைக்காத சிக்கன், பிரான், ஃபிஷ், பாப்கார்ன் முதற்கொண்டு இவங்ககிட்ட வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட காயின் பர்கர்ல ஆரம்பிச்சு பிக் பர்கர் வரைக்கும் நிறைய வெரைட்டி டேஸ்ட்டா பண்ணி தராங்க. முக்கியமா இவங்க கிட்ட சீஸையும், சிக்கனையும் அள்ளி போட்டு தர சிக்கன் பீஸாவையும் அண்ட் சீஸி சிக்கனையும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைனலா இவங்களோட ஸ்பெஷலான வேர்ஃபுல் வித் ஐஸ்கிரீமே டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சுங்க. இந்த மாரி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டாடா பை பை.